மோஸ்ட் ஆஃப் த பேரண்ட்ஸ் என்கிட்ட வந்து கேக்குற கேள்வி, என் குழந்தை நைட்டு வாயை திறந்து தூங்குறான், கொரட்டை விடுறான். இன்னைக்கு அதை பத்தி தான் நான் சொல்ல போறேன். ஐ அம் டாக்டர் சாய் சரண்யா, ENT சர்ஜன், சாய் வேலன் கிளினிக், மடிப்பாக்கம். நார்மலாவே மூக்கு பின்னாடி இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் அடினாய்ட்ஸ்னு ஒரு சதை இருக்கும். இது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தான். ஜெர்ம்ஸ்லாம் வந்ததுன்னா அதுதான் கில் பண்றது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இது வீங்க ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப வீங்கும் போது குழந்தைங்க நார்மலா மூக்கு வழியா தான் சுவாசிப்பாங்க. இந்த சுவாசம் இருக்கிற பேசேஜ் வந்து க்ளோஸ் ஆயிடும். அப்படி ஆகும்போது ஸ்லோவா அவங்க வாயை திறந்து தூங்க ஆரம்பிப்பாங்க. இது அடுத்த கட்டமா கொரட்டையாவும் மாறும். இது ரொம்ப நாள் இருந்ததுன்னா அவங்களோட காது அஃபெக்ட் ஆகும், பக்கத்துல இருக்கிற சைனஸ் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் போக போக முகத்தோட வடிவமே மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி உங்க குழந்தைக்கு இருந்ததுன்னா நீங்க அதை கேர்லெஸ்ஸா விடாம பக்கத்துல இருக்கிற ENT டாக்டரை விசிட் பண்ணுங்க.